Hey guys, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவலான ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோல வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். அதாவது Philips பிராண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சவுண்ட் பார் தான் வந்து இன்னைக்கு நம்ம வீடியோல அன்பாக்ஸ் பண்ண போறோம். சோ இந்த சவுண்ட் பார் பாத்தீங்கன்னா நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் கிட்ட ஆகுது. சோ பாத்தீங்கன்னா போன டிசம்பர் வந்து இந்த சவுண்ட் பார் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு என்னோட யூசர் ரிவ்யூவாக நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதமாக இந்த சவுண்ட் பார் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்லாம் என்ன, அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ்லாம் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். வாங்க அன்பாக்சிங் உள்ள போயிடலாம். Independent in our ways, but the fears won't fade from imaginary fears. We had to let it go to understand, to know that the freedom's lost with fear. Just like a hologram, you watch me where I stand. Our history won't let the time go by. முதல்ல பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் அன்பாக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10-11 மாதம் கிட்ட ஆகிடுச்சு. உங்களுக்காக நான் அகைன் வந்து எல்லாமே பேக் பண்ணிவிட்டு இப்போ அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லேயரில் வந்து உங்களுக்கு வந்து சைட் பாஸ் அப்புறம் யூசர் மேனுவல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சைட் பாஸ்லாம் செட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த சைட் பாஸ்லாம் எப்படி செட் பண்ணலான்றதும் நான் வந்து டீச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட் பாஸோட குவாலிட்டிலாம் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. சவுண்ட்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் வந்து உங்களோட போர்ட்டெலாம் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண வந்தால் இருக்கும். ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அடுத்த லேயர் பார்த்துடலாம். அடுத்த லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிடில் லேயர் வந்து கொடுத்துருக்காங்க. மிடில் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டச் ஸ்க்ரீன் தான். உங்களுக்கு வந்து மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் எல்லாமே டச் ஸ்க்ரீன் தான். பவர் ஆன், சோர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால்யூம் அப் டவுன் பட்டன், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து USB போர்ட் அண்ட் 3.5mm ஜாக். ஸோ எல்லா வித ஆப்ஷன்ஸுமே இந்த சவுண்ட் பாரில் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே பக்காவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பவர் சோர்ஸ். ஸோ இந்த அடாப்டர் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண வந்தால் இருக்கும் இந்த ஸ்பீக்கரை வந்து நீங்கள் ஆன் பண்ணுறதுக்கு. கடைசியாக கொடுத்துருக்கக்கூடிய லேயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊஃபர் தான். ஊஃபர் பார்த்திங்கன்னா ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணும்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டிலாம் உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேஸ் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹை வால்யூமில் வச்சா கூட உங்களுக்கு வந்து குவாலிட்டி பக்காவாக இருந்துச்சு, எந்த வித இறைச்சல் இல்லாமல். இதோட பின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இது எப்படி ஃபிட் பண்ணுறதோன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி செட்டப் பண்ணலான்றதை நான் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா சைட் பார் வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸோ சைட் பார் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைட் பாரோட பேக் சைடில் உங்களுக்கு வந்து சில ஸ்க்ரூஸ்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மிடில் பாரில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ்லாம் கழட்டிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சைட் பார் ஒரு பக்கம் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்க்ரூவிங் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் ஆகிடும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ட் வந்து அந்த கேப்பில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ இதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் நீங்கள் வந்து ஸ்க்ரூ வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த சைட் பார், அதாவது லெஃப்ட் சைட் பாரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். நான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை பார்க்கும்போது எனக்கு ஃபிட் பண்ண தெரியல. ஸோ இதை வந்து நான் ரொம்பவே நெட்லலாம் சர்ச் பண்ணி யூசர் மேனுவல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஃபிட் பண்ணேன். ஸோ இது வந்து நம்ம ஃபிட் பண்ணி பக்காவாக வச்சுருந்தோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ட்டு பவர் அடாப்டர் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்ஸ் கனெக்ஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு நீங்கள் வந்து டிவிலாம் கனெக்ட் பண்ணணும்னா இந்த கலர் வயர்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி USB போர்ட், 3.5mm ஜாக். ஸோ எல்லாமே டச் கண்ட்ரோல் தான், நீங்கள் வந்து வேறு லெவலில் யூஸ் பண்ணலாம். கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வித ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரௌண்ட் சிஸ்டம் ஆன் ஆஃப் எல்லாமே பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பவர் அடாப்டர் எடுத்து உங்கள் சவுண்ட் பாரோட லெஃப்ட் சைடோட போர்ட், டாப் போர்ட் வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரோட போர்ட் வந்து அது பக்கத்துலேயே பவர் அடாப்டரோட பக்கத்து போர்ட்டே நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த 2 விஷயம் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆன் பண்ணிவிட்டு ரிமோட்டில் வந்து ப்ளூடூத் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். என்னை பொறுத்தவரை இந்த சவுண்ட் பாரில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய டிவியில் நான் டேரெக்டாக ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு சேனல்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணும்போது சம்டைம்ஸ் என்ன ஆச்சுன்னா எனக்கு வந்து ஆடியோ அண்ட் வீடியோ வந்து சிங்க் ஆகவே இல்லை. ரொம்பவே அந்த ப்ராப்ளம் அதிகமாக இருந்துச்சு டிஃபால்ட் ஸ்டேஜில். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து கண்டினியூஸாக நான் யூஸ் பண்ணுறேன். பட் இப்போ அந்த இஷ்யூலாம் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிட்டு இருக்குது. எந்த வித லேக்குமே இப்போ வந்து நான் பார்க்கல. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய மெயினான அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் வந்து ஹை வால்யூம் வச்சாலுமே அந்த பேஸோட குவாலிட்டி ரொம்பவே தரமாக இருக்குது. எங்களோட ரூம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய ரூமாக இருக்கும். அந்த சரௌண்டிங்லேயே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பேஸ் குவாலிட்டி உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் இந்த சவுண்ட் பாரில் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து USB போர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் 3.5mm ஜாக் இருக்குது, ஆக்ஸ் கேபிள் போர்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா வித போர்ட்ஸுமே யூஸ் பண்ணி உங்களால் வந்து சாங்ஸ்லாம் கேட்டுக்க முடியும். ரொம்பவே செமையாக இருந்துச்சு. பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ அந்த வீடியோ தான் புதுசாக போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்த இந்த சவுண்ட் பார் வந்து வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கீழே நான் லிங்க் தரேன், அமேசானோட லிங்க், போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து இந்த காஸ்ட்டுக்கு ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் 10 மாதமாக வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே வேறு லெவலில் இருக்குது. அதெல்லாம் பேஸ்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லிங்க்கில் போய் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.